ஹலோ, இது வந்து பேரிவேர் கிளாஸ் செட் ஒன்று. டேங்கில் கம்ப்ளைண்ட்டு, ஹை லெவல் வாட்டர் ஃப்ளோ லாக் ஆயிடுச்சு. அதனால் தண்ணி வந்து நான் ஸ்டாப்பாக வெளியே போயிட்டுருக்குது. அதை சரி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இப்போது அந்த டாப்பில் இருக்க அந்த 2 இதையும் ஓப்பன் பண்ணிட்டோம். ஸ்க்ரூவையும் வெளியே கழட்டிட்டோம். இனி அந்த கவரை வெளியே எடுத்துகிட்டு டேங்க் மூடியை ஓப்பன் பண்ணுறோம். இப்போ உள்ளே பாருங்கள், அந்த ஹை லெவலில் இருக்கக்கூடிய அந்த பட்டன் டைப்பு கட் ஆகி உள்ளுக்குள்ளே இருக்குது. ஸோ அது கட் ஆனதுனால அது நான் ஸ்டாப்பாக தண்ணி லீக் ஆகிட்டே இருக்குது. இப்போது இந்த பேரல்லையே அப்படியே வெளியே எடுத்துட்டோம். இது லோ ஃப்ளோ, இது ஹை ஃப்ளோ. ஹை ஃப்ளோ தான் லாக் ஆகிப்போச்சு. அதை பார்த்திங்களா, உள்ளுக்குள்ளே கலண்டு இருக்குது. நல்ல வேலை அது உள்ளுக்குள்ளே போகல. ஓகே, வேலை பெருசாக வைக்காதப்போ இதை நம்ம சரி பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம புதுசு தான் வாங்கி போட்டாகணும். சரிங்களா? சரி, இதுக்கு ஒரு புதுசு ஒன்று பிடிச்சிடலாங்க. இது பேரிவேரில் இந்த மாடல் இதுக்கு கரெக்டாக சூட் ஆகும். கலஹாரி அப்படின்ற இந்த டைப்புக்கு அப்படியே நம்ம கேட்டு வாங்கினோம்னா கரெக்டாக செட் ஆகும். இதை போட்டுக்கலாம். அதுக்கு வந்து அவங்க ஏற்கனவே வந்து சீட்டுக்கு கேட்லாக் கொடுத்துருக்காங்க. அதன் பிரகாரம் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஹைட்டை மேலே கீழேயும் வச்சுக்கிறது, எல்லா டீட்டெயிலும் இதில் இருக்குது. நம்ம இதை பார்த்தோம்னா ஃபிட்டிங்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தெரியாதால் கூட செய்ய முடியும். இது அந்த பேரல் செட்டு. இது புது செட்டு. இது வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த பேரல் கீழ் செட்டினுடைய ஸ்பேனர் செட் பிவிசியில் தான் வரும். இது 1.5 இன்ச்சு மாடல். இதில் வந்து 1.25 மாடலும் இருக்குது. இது வந்து கீழே டேங்க் கீழே எட்ஜில் மாட்டுறது, இது வந்து டேங்க் உள்ளே மாட்டுறது. 2 பேரலுமே ஒரே ஹைட்டில் இருக்குது. ஸோ நம்ம வாங்கினதும் இதுவும் ஃபிட்டிங்கில் எந்த இடைஞ்சலும் இருக்காது. அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டியது இருக்காது. சரிங்களா? இதை ஒரு தாட்டிக்கு 2 தாட்டி எப்பயுமே செக் பண்ணிக்கணும். அப்புறம்தான் ஃபிட்டிங்க்கு போகணும். ஏன்னா இதில் சின்ன ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் இந்த பாடியில் செட் பண்ணுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் சிரமமான காரியம். இப்போ வெளியே எடுக்கிறது லோ லெவல், அடுத்து ஹை லெவல். இது இனி அதில் செட் பண்ணலாங்க. உள்ளே இருக்கக்கூடிய சென்ட்ரு பிவிசி ஸ்க்ரூவை நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்குவோம். அவுட்ரு லாக் கவர் அது. ஃபஸ்ட்டு பேரில் அதில் இன்ஸ்டால் பண்ணுறோம். ஆப்ரேட் பண்ணி பார்க்கணும் இங்கே வச்சே. ஏன்னா ஒரு டைமு க்ளீனாக இருக்குதா, எங்கேயாவது டேமேஜ் இருக்குதா, லாக்கு ஓப்பன் ரெண்டுமே வந்து கிளியராக ஆகுதா அப்படின்றது பார்க்கணும். சரிங்களா? ரைட். இனி அதை நாம் செட் பண்ணுவோம். இப்போ கீழ் கவர் செட் பண்ணிட்டோம். மேல் கவர் லாக்கு அப்படியே வச்சு ரைட் ஹேண்ட் டைப், ரைட் சைடில் அப்படி திருவினாவே லாக் ஆகிக்கும். ரொம்ப சிம்பிள் தான் இது. ஆனால் அந்த காடி வந்து ரொம்ப சிறுசாக இருக்கனால ரொம்ப டைட் கொடுக்காம லேசாக மூவ் பண்ணிங்கனாவே ரைட் சைடில் லாக் ஆகிக்கும். அதை எப்பயுமே கிளாக் வைஸில் தான் நீங்கள் டைட்டு பண்ணணும். பத்தாவதுக்கு மேலே வந்து ரைட் சைடில் வந்து ஃப்ளோ லெவல் ஹையிலையும், லெஃப்ட் சைடில் லோ லெவல் இருக்கிற மாதிரி, வாட்டர் லெவல் லோவாக இருக்கிற மாதிரி தான் அந்த மூடியை நம்ம எப்பயுமே வந்து செட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம டேங்க் கவர் ஃபிட் பண்ணுறோம். அந்த கவரில் அவுட்ரு கவர்
அதை ரைட் சைடில் பெரிய ஹோல்ஸு, லெஃப்ட் சைடில் சின்ன ஹோல்ஸ் வர மாதிரி வச்சு சென்டரில் அந்த பிவிசி ஸ்க்ரூவை மீடியமான டைட்டில் வைக்கணும். அதிகமாக டைட் வச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லாக்கை பிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும். ஏன்னா இது பூராமே பிவிசி. ஸோ லிமிட்டாக டைட் வச்சு நிறுத்தணும். அடுத்து ஹை லெவல் நாப்பு ரைட் சைடில் போடுறோம். அடுத்து லோ லெவல் நாப்பு லெஃப்ட் சைடில் வர மாதிரி போட்டுக்கிறோம். இனி டேங்கை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஹை லெவல் ஆன் பண்ணிட்டோம். தண்ணி ஃப்ளோ ஃப்ரீயாக போகுது. ஓகே, ஒர்க் ஃபினிஷ். சரிங்களா? அவ்வளோ.